Hello friends, welcome to our channel More About Pets. இன்னைக்கு நம்ம பார்க்க போற டாபிக் என்னன்னா டைட்டிலே பார்த்துட்டு வந்திருப்பீங்க cockatoo vs conure. இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல எது ப்ரீடிங்க்கு பெஸ்ட்? இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல எதை ப்ரீட் பண்ணா நம்ம நிறைய மணி earn பண்ணலாம்? இல்ல இந்த ரெண்டு பேர்ட்ஸ்ல எது மெயின்டெனன்ஸ் காஸ்ட் அதை வாங்குறது எது நல்லா சீப்பா இருக்கும்னு கேட்டிங்கன்னா அதையும் நம்ம இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கப்புறம் எல்லா வீடியோவும் போல இந்த வீடியோவையும் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் தான் நம்மளுக்கு சஜஸ்ட் பண்ணியிருந்தாரு. அதனால் அவருக்காக தான் நாங்கள் இந்த வீடியோவை டெடிகேட் பண்ணுறோம். இது போல் உங்களுக்கும் ஏதாவது வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அந்த வீடியோ நாங்கள் சீக்கிரமாக போடுறோம். டாபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இன்னும் யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ கீழே போய் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதை கிளிக் கொடுத்து ஆல் என்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்புறம் நம்ம சேனலில் புதுசாக ஜாயின் பட்டன் எனேபிள் பண்ணியிருக்கோம். அதாவது உங்களுக்கு ஏதாவது கைடு தேவைப்படுது இல்லை உங்களுக்கு நிறைய டவுட்ஸ் இருக்குது உங்ககிட்ட அப்படின்னா இந்த சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு ப்ளூ கலர் ஜாயின் பட்டன் இருக்கும், அதை கிளிக் கொடுத்து நீங்கள் பே பண்ணி நம்ம சேனலில் ஜாயின் ஆகிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு நியூ வாட்ஸ்அப் நம்பர் கிடைக்கும். அந்த வாட்ஸ்அப் நம்பர் மூலமாக நீங்கள் எத்தனை டவுட்ஸ் எப்போ வேணால் கேட்டுக்கலாம். அந்த டவுட்ஸ் எல்லாம் நாங்கள் வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே ரிப்ளை பண்ணிவிடுவோம். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்ம சேனலில் நிறைய ஹோம் ப்ரீடர்ஸ், ஹோல்சேல் ப்ரீடர்ஸ், அப்புறம் சில பெட் ஷாப்கீப்பர்ஸ்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க. உங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற விதமாக நாங்கள் புது ஆஃபர் கொண்டு வந்திருக்கோம். என்னென்னா நீங்கள் வளர்க்குற பெட்ஸ், அதாவது பஜ்ஜீஸ், ஃபின்ச்சஸ், ஆஃப்ரிக்கன் லவ் பேர்ட்ஸ், காக்டெயில் இல்லை டாக் ப்ரீட்ஸு, ஃபிஷ் ப்ரீட்ஸு, எந்த மாதிரியான பெட்டாக இருந்தாலும் சரி. அதுக்கப்புறம் பெட்ஸ் ஆக்சசரிஸ், பஜ்ஜீஸ் கேஜு இல்லை டாக் கேஜு இல்லை ஃபிஷ் பவுலு, இந்த மாதிரி எந்த ஒரு பெட்ஸ் ஆக்சசரிஸாக இருந்தாலும் சரி அதை செல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மூலமாக பெய்டு ப்ரொமோஷன் மூலமாகவே நீங்கள் செல் பண்ணலாம். அப்புறம் நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருந்தா அதை ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் மூலமாகவே பெய்டு ப்ரொமோஷன் பண்ணிக்கலாம். இந்த ரெண்டுத்துக்குமே, அதாவது நீங்கள் உங்கள் பெட்ஸ் இல்லை பெட்ஸ் ஆக்சசரி செல் பண்ணணும் இல்லைனா நீங்கள் உங்கள் யூடியூப் சேனலை ப்ரமோட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த டிஸ்பிளேவில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்காக ரொம்ப சீப்பாகவே பெய்டு ப்ரமோஷன் பண்ணி கொடுப்போம். சரி, இப்போ வாங்க நம்ம டாபிக்குள்ளே போகலாம். நார்மலாக ஒரு காக்கட்டூவோட ஹைட், அதாவது அதோட ஹெட்லேருந்து டெய்ல் வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்கும்னு பார்த்தோன்னா மொத்தமாக 24 to 38 இன்ச்சஸ் இருக்கும். அப்புறம் இந்த காக்கட்டூவோட வெயிட் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா 500 கிராம்ஸ்லேருந்து 780 கிராம்ஸ் வரைக்கும் இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த காக்கட்டூவை இந்தோனேஷியாவில் தான் கண்டுபிடிச்சாங்க. அதுக்கப்புறம் போக போக இந்த காக்கட்டூஸ்லாம் ஆஸ்திரேலியாவிலும் வாழ ஆரம்பிச்சிச்சு. அப்புறம் இந்த காக்கட்டூவில் நிறைய மியூட்டேஷன்ஸ் இருக்குது. ஒயிட்டு, பிளாக்கு, ரோஸு, சல்ஃபர் கிரஸ்டட், அம்பர்லா காக்கட்டூ, கலாக் காக்கட்டூ, இந்த மாதிரி நிறைய டைப்ஸ் ஆஃப் மியூட்டேஷன்ஸில் இந்த காக்கட்டூ அவைலபிளாக இருக்குது. இப்போது அப்படியே நம்ம கண்ணூர் பார்க்க வந்தோன்னா கண்ணூரோட ஹைட், அதாவது அதோட ஹெட்லேருந்து அதே மாதிரி டெய்ல் வரைக்கும் எவ்வளோ லென்த் இருக்கும்னு பார்த்தீங்கன்னா 13 to 14 இன்ச்சஸ் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த கண்ணூரோட வெயிட் எவ்வளோ இருக்கும்னு பார்த்தோன்னா 150 கிராம்ஸ் இருக்கும். அப்புறம் இந்த கண்ணூரோட ஆரிஜின் கண்ட்ரி எதுன்னு பார்த்தோன்னா அமெரிக்கா. இந்த கண்ணூர்ஸோட மியூட்டேஷன்ஸ்ன்னு பார்த்தோன்னா க்ரீன், பைனாப்பிள், எல்லோ, சினமன், இந்த மாதிரி நிறைய மியூட்டேஷன் வெரைட்டிஸில் இந்த கண்ணூர் அவைலபிளாக இருக்குது. இப்போ நம்ம நார்மலாக காக்கட்டூவோட ஆவரேஜ் லைஃப் ஸ்பேன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா நார்மலாக காக்கட்டூஸ் வந்து 40 to 60 இயர்ஸ் வரைக்கும் வாழும். அதுலேயும் அதோட மியூட்டேஷன்ஸை பொறுத்து இந்த லைஃப் ஸ்பேனும் டிஃபர் ஆகும். அப்புறம் வைல்ட் காக்கட்டூஸ் கிட்டலாம் நீங்கள் போயிடாதீங்க. ஏன்னா இந்த காக்கட்டூஸ் மற்ற பறவை மாதிரி மனுஷங்களை பார்த்து பயந்து ஓடாது. அதுக்கு பதிலாக அப்படியே ஆப்போசிட்டாக மனுஷங்களை பார்த்து கொத்த வரும். அதை நீங்கள் டேம் பண்ணி ட்ரெயின் பண்ண காக்கட்டூ கிட்ட பழகலாம், இல்லை ஹேண்ட் ஃபீடிங் சிக் கூட பழகலாம். ஆனால் ஒரு அடல்ட் வைல்டு காக்கட்டூ கிட்ட பழகினீங்கன்னா உங்களை கொத்தி ரத்தம் வர வச்சிரும். இப்போது அப்படியே நம்ம கண்ணூர் பார்த்தோன்னா கண்ணூர் பேர்ட் காக்கட்டூ மாதிரி கிடையாது. அது ரொம்பவே பயந்த சுபாவம் கொண்ட பேர்ட். நார்மலாக நீங்கள் ஒரு வைல்டு கண்ணூர் பார்த்தீங்கன்னா அது ரொம்பவே பயப்படும். அதுவும் அந்த பேர்டு இது வரைக்கும் மனுஷங்களே பார்த்தது இல்லைன்னா ஃபஸ்ட் டைம் மனுஷங்களை பார்க்குற அடல்ட் பேர்டு வந்து ரொம்பவே பயந்துடும். அதுக்கப்புறம் இந்த கண்ணூரோட லைஃப் ஸ்பேன் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தோன்னா நார்மலாக 20 to 30 இயர்ஸ் வரைக்கும் வாழும் இந்த கண்ணூர். இந்த ரெண்டு பேர்ட்ஸ்லேயே எது ரொம்ப அக்ரெசிவான பேர்ட்ஸ், அதாவது அது ப்ரீடிங் டைமில் இல்லை நார்மல் வைல்டு பேர்ட்ஸில் இந்த கண்ணூர் வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்குமா இல்லை இந்த காக்கட்டூ பேர்டு வந்து ரொம்ப அக்ரெசிவாக இருக்கும்னு பார்த்தோன்னா இந்த காக்கட்டூ பேர்ட் தான் ரொம்பவே அக்ரெசிவாக இருக்கும். ஸோ நீங்கள் வீட்டில் சின்ன பசங்க குழந்தைங்க வச்சுருக்கீங்கன்னா கன்ஃபார்ம் இந்த காக்கட்டூ பேர்டை வாங்கி வளர்க்காதீங்க. அதுக்கு பதிலாக நீங்கள் இந்த கண்ணூரை வாங்கியே வளர்க்கலாம். இப்போது இந்த ரெண்டு பேர்டில் எது ரொம்ப எமோஷ்னல், அதாவது மனுஷங்களோட ஃபீலிங்ஸை எது புரிஞ்சுக்கோன்னு பார்த்தோன்னா
இந்த கண்ணூர் பேர்ட் தான் மனுஷங்களோட ஃபீலிங்கை ரொம்ப ஈஸியாக புரிஞ்சுக்கும். அதுக்கப்புறம் இதை பற்றி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் சொல்லணும்னா, நார்மலாக நீங்கள் இப்போ ஹாப்பியாக இருந்தால் அதோட ஃபீலிங்ஸும் ஹாப்பியாக இருக்குமா, அதே நீங்கள் ரொம்ப சேடாக அழுகிற மாதிரி பண்ணியிருந்தீங்கன்னா அந்த பேர்டுக்கும் ரொம்பவே சேடாக இருக்குமா. இந்த 2 பேர்ட்ஸில் இன்டெலிஜென்ட் வைஸா, அதாவது இந்த 2 பேர்ட்ஸில் எது ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்ட்னு கேட்டிங்கன்னா காக்கட்டூ தான் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டு. அதை எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நீங்கள் பஜ்ஜீஸ் காக்டெயில் மாதிரியான ஒரு சின்ன பேர்ட் வளர்க்குறீங்க. அதை டெய்லியும் கொண்டு போய் ஃப்ரீ ஃப்ளைட் விட்டு ஈவினிங் கொண்டு வந்துடுறீங்க. அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கும்போது திடீர்னு ஒரு நாள் மழை பெய்யுது. அப்படி பார்த்தா உங்களால் ஃப்ரீ ஃப்ளைட்டுக்கு அந்த பேர்ட்ஸை எடுத்துகிட்டு போக முடியல. அப்படின்னா அந்த பஜ்ஜீஸ் இல்லை காக்டெயிலாம் என்ன பண்ணும், அது சைலண்ட்டாக அமைதியாக தானே உட்காந்துட்டு இருக்கோம். ஆனால் அதே மாதிரி நீங்கள் ஒரு காக்கட்டூ வீட்டில் வாங்கிட்டு வந்து வச்சுக்கிட்டு அதை டெய்லியும் ஃப்ரீ ஃப்ளைட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்துட்டு திடீர்னு ஒரு நாள் அதை கூட்டிகிட்டு போனால் அது ரொம்பவே அக்ரெசிவ் ஆகிடும். அப்புறம் நான் ஏன் காக்கட்டூவை ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டுன்னு சொன்னேன்னா, அது மனுஷங்க பேசுகிற வார்த்தையை ரொம்ப ஈஸியாக பேசும். அதுவும் இல்லாமல் நீங்கள் ஒரு காக்கட்டூவை கேஜில் போட்டு வச்சுருந்தீங்க. அந்த கேஜை ஒரு 2-3 வாட்டி எப்படி திறந்து மூடணும்னு அந்த காக்கட்டூ பார்த்துருச்சுன்னா நெக்ஸ்ட் டைம் அதுவே ரொம்ப ஈஸியாக அந்த கேஜை திறந்துருமா. அது எப்போனா வெறும் தாப்பால் மட்டும் போட்டு வச்சுருக்கப்போ பூட்டு போட்டால் அதால் திறக்க முடியாது. அப்புறம் இந்த 2 பேர்ட்ஸில் எது ரொம்ப ஆக்டிவாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த காக்கட்டூ தான் ரொம்பவே ஆக்டிவாக இருக்கும். ஸோ நான் உங்களை கன்ஃபியூஸ் பண்ண விரும்பலை. உங்கள் வீட்டில் நீங்கள் சின்ன பசங்க குழந்தைங்களாம் வச்சுருக்கீங்கன்னா நீங்கள் கண்ணூர் வாங்கி வளர்க்கலாம் சேஃபாக. அதே நீங்கள் வீட்டில் தனியாக இருக்கீங்க, உங்களுக்கு ரொம்ப போர் அடிக்குது அப்படின்னா நீங்கள் காக்கட்டூ வாங்கி வளர்க்கலாம். இல்லைப்பா என் கூட நல்லா பாசமாக ஜாலியாக பழகிற பறவை வேணும்னு கேட்டிங்கன்னா நீங்கள் கண்ணூரியை வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா நீங்கள் பேர்ட்ஸையும் ஓரளவுக்கு இன்டெலிஜென்ட் பார்த்து தான் வாங்கணும். நீங்கள் ரொம்ப இன்டெலிஜென்ட்டான பேர்டாக வாங்கினீங்கன்னா அது உங்களையே எதிர்த்து பேச ஆரம்பிச்சிடும். அப்புறம் இந்த 2 பேர்ட்ஸ்க்கும் ஃபுட்ஸ் எல்லாம் காமனாக தான் இருக்கும். ஆனால் இந்த காக்கட்டூக்கு மட்டும் நீங்கள் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா சப்ளிமெண்ட்ஸ் ப்ரொவைட் பண்ண வேண்டியது இருக்கும். இந்த காக்கட்டூக்கு நீங்கள் சீட்ஸ், லீவ்ஸ், ஃப்ரூட்ஸ், நட்ஸ், வெஜிடபிள்ஸ், பெரிஸ், ரூட்ஸ், ஸ்ப்ரவுட்ஸ், அதாவது முளைக்கட்டை வச்ச பயிர் இதெல்லாம் ப்ரொவைட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ஆனால் கண்ணூருக்கு நீங்கள் ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ், அப்புறம் சில சீட் மிக்ஸ் ப்ரொவைட் பண்ணால் போதும். அப்புறம் இந்த 2 பேர்ட்ஸ்லையுமே நம்ம 100% ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ணிட முடியாது நம்மளாலே. அதனால் நம்ம இதுங்களை டிஎன்ஏ டெஸ்ட்டுக்கு அனுப்பி தான் ஜெண்டர் ஐடென்டிஃபை பண்ணி ஆகணும். அப்புறம் இந்த கண்ணூருக்கு காமனாக என்ன டிசீஸ் வரும்னு பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எக் பைண்டிங் ப்ராப்ளம் தான் வரும். அதே காக்கட்டூக்கு என்னென்ன டிசீஸ்லாம் வரும்னு பார்த்தோன்னா ஒபிசிட்டி, ஃபேட் லிவர் டிசீஸ், அதுக்கப்புறம் மென்டல் ஸ்டிமுலேஷன், இந்த மாதிரியான டிசீஸ்லாம் காக்கட்டூக்கு வரும். இப்போது நார்மலாக ஒரு காக்கட்டூவை ப்ரீட் பண்ணுறதுக்கு எவ்வளோ கேஜ் சைஸ் தேவைன்னு பார்த்தோன்னா 8 × 4 × 4 feet கேஜ் சைஸ் தேவை. அதுக்கு ப்ரீடிங் பாக்ஸ் சைஸ் எவ்வளோ இருக்கணும்னு பார்த்தோன்னா 24 × 18 × 18 inches இருக்கணும். இப்போது அப்படியே நம்ம கண்ணூருக்கு பார்த்தோன்னா கண்ணூருக்கு நார்மலாக 4 × 2 × 2 feet கேஜ் சைஸ் போதும். அதுக்கப்புறம் அதோட ப்ரீடிங் பாக்ஸ் சைஸ் எவ்வளோன்னு பார்த்தோன்னா 14 × 14 × 14 inches. அப்புறம் நீங்கள் பேர்ட்ஸை சும்மா அழகுக்காக வாங்கி வச்சுட்டு அது விளையாடுறத பார்த்து சந்தோஷப்படணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காக்கட்டூவே வாங்கி வளர்க்கலாம். ஏன்னா காக்கட்டூ வந்து நார்மலாக மனுஷங்க கூட விட இந்த டாய்ஸ் கூட ரொம்ப ஜாலியாக விளையாடும். இப்போ நம்ம காக்கட்டூவோட ப்ரீடிங் பார்த்தோன்னா காக்கட்டூ நார்மலாக 2 to 3x வரைக்கும் தான் லே பண்ணும். காக்கட்டூவோட ஆச்சிங் டைம் எவ்வளோன்னு நம்ம பார்த்தோன்னா 24 to 26 days. அப்புறம் இந்த காக்கட்டூவோட எக்ஸ் பொரிஞ்ச உடனே சிக்ஸ் நல்லா வளர்ந்து எப்போ நெஸ்ட் அவுட் ஆகும்னு பார்த்தோன்னா வித்தின் 12 to 14 weeksக்குள்ளே நெஸ்ட் அவுட் ஆகிடும். இப்போது அப்படியே நம்ம கண்ணூரோட ப்ரீடிங் பார்த்தோன்னா கண்ணூர் நார்மலாக 7 to 8 days வரைக்கும் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும். கண்ணூர் நார்மலாக எத்தனை எக்ஸ் லே பண்ணணும்னு பார்த்தோன்னா 4 to 6x வரைக்கும் லே பண்ணும். கண்ணூரோட ஆச்சிங் டைம் எவ்வளோன்னு நம்ம பார்த்தோன்னா 22 to 25 days. இந்த கண்ணூர் சிக்ஸ் வந்து நெஸ்ட் அவுட் ஆகிறதுக்கு, அதாவது ஃபெதர்ஸ்லாம் பக்காவாக வளர்ந்து பறக்கிற நிலமையிலேருந்து எப்போ பாட் இல்லை ப்ரீடிங் பாக்ஸை விட்டு எப்போ வெளியே வரோன்னு பார்த்தோன்னா வித்தின் 7 weeksல நெஸ்ட் அவுட் ஆகிடும். ஸோ கன்க்ளூஷனுக்கு வந்துட்டோம், நீங்கள் பேர்ட்ஸை வச்சு நிறைய மணி ஏர்ன் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காக்கட்டூவே வாங்கி வளர்க்கலாம். இல்லைனா நீங்கள் வீட்டில் சும்மா பேர்ட்ஸை வச்சு அது டாய்ஸ் கூட விளாட்றத பார்த்து இதை பார்த்து சந்தோஷப்படணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் காக்கட்டூவே வாங்கி வளர்க்கலாம். இல்லை நான் வீட்டில் தனியாக இருக்கேன், என் கூட ஒரு நல்ல எமோஷ்னலான ஃப்ரெண்டு இருக்கணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கண்ணூரே வாங்கி வளர்க்கலாம். இல்லைப்பா நான் சும்மா பேர்ட்ஸை டேம் பண்ணி ட்ரெயின் பண்ணுறதுக்கு வாங்கி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்கள் காக்கட்டூவே வாங்கி வளர்க்கலாம். இல்லைனா உங்ககிட்ட அவ்வளோ மணி இல்லை, கொஞ்சம் சீப்பான பேர்டாக சொல்லி இது ரெண்டுத்தில் எந்த பேர்ட் கொஞ்சம் சீப்பு, அதோட சப்ளிமெண்ட்ஸ் மெயின்டெனன்ஸ்லாம் எதுக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா இந்த கண்ணூருக்கு தான் கம்மியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்புறம் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராச்சும் இந்த 2 பேர்ட்ஸில் எதை வாங்குறதுன்னு தெரியாமல் முழிச்சிருந்தாங்கன்னா
அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற வீடியோ எதாவது வேணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். Subscribe for more videos. ஹலோ நண்பா, நான் போடுற வீடியோஸும் என் சேனலும் உனக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னை ஃபாலோ பண்ணணும்னு நினச்சினா அதுக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது.